ஸோ கைஸ், நீங்கள் 96 மூவி பார்த்துருந்தீங்கன்னா அதில் காதலே காதலே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அதில் கரெக்டாக இந்த போர்ஷன் மட்டும் கொஞ்சம் ஒத்து கவனிங்களா. இதில் ஒரு சவுண்டு கேட்டுச்சு பார்த்தீங்களா, அது ஒரு திமிங்கலத்துக்கும் ஒரு பறவைக்கும் இருக்கான அந்த சவுண்டு. இந்த திமிங்கலமும் அந்த பறவையும் காதலிச்சிச்சான். அந்த திமிங்கலத்துக்கும் அந்த பறவைக்கான அழகான அந்த காதல், அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அங்கே பார்ப்போமா? ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு நார்மல் டே. அந்த திமிங்கலம் வந்து கடலில் அவங்க ஃபேமிலியோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணின்னு இருக்கு. அப்போ ஒரு அழகான குரல் கேட்குது, ஒரு பறவையோட குரல். அந்த பறவையோட குரல் வந்து இது வரைக்கும் அந்த திமிங்கலம் அந்த மாதிரி ஒரு குரலை கேட்டதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு குரல், என்னடா இப்படி ஒரு குரல் நம்ம இது வரைக்கும் கேட்டதே இல்லையே அப்படின்ட்டு அந்த திமிங்கலம் வந்து கடலுக்கு மேலே வந்து யாரா இது அப்படின்னு பார்க்க வருது. அப்படி பார்க்குற அந்த பறவையை வந்து ஃபஸ்ட்டு டைம் பார்க்குது அந்த திமிங்கலம். ஃப்ளாட் லவ் அட் ஃபஸ்ட் சைட் அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ அழகாக அந்த திமிங்கலம் வந்து அந்த பறவையை பார்த்து ரசிச்சுன்னு இருக்குது. அந்த பறவை வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக விளையாடின்னு மேலேயும் கீழேயும் பறந்துன்னு இருக்குது. அந்த திமிங்கலம் வந்து அந்த பறவைக்கிட்ட அப்படியே பேச ஆரம்பிக்குது. நான் இது வரைக்கும் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இவ்வளோ அழகாக நீ வந்து கத்துற, நீ ரொம்ப அழகாக கத்துற, நீ ரொம்ப அழகாக இருக்க, இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு பறவையை பார்த்ததே இல்லை அப்படின்ட்டு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு அந்த பறவைக்கிட்ட அந்த திமிங்கலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசி க்ளோஸ் ஆகுது. அந்த திமிங்கலம் வந்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸை வந்து அந்த பறவைக்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்குது. இந்த பறவையும் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸெல்லாம் அந்த திமிங்கலத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. கொஞ்ச நாள் போக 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 ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆகிக்கிறாங்க. ஒரு நாள் திமிங்கலம், நான் உன் கூட வந்து பறக்கணும், நம்ம 2 பேரும் எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்ட்டு கேட்குது. அப்படி கேட்கும்போது சரி வா போகலாம் அப்படின்ட்டு அந்த பறவையை சொல்லுது. அப்போ அந்த திமிங்கலம் தன்னுடைய இறகுகளை வந்து, அதாவது விங்ஸ் இருக்கும்ல, அதை வந்து பயங்கரமாக தண்ணியில் அடித்து கண்ணை மூடின்னு நான் பறக்கிறேன் அப்படின்ட்டு தன்னுடைய விங்ஸ் எல்லாம் அடித்து பறந்துன்னு இருக்குது. அப்புறம் திடீர்னு கண்ணை மூச்சு பார்த்தப்போ அது வந்து தண்ணியிலே இருந்திருக்கு. ஐயோ என்னால் பறக்கவே முடியலையே, நான் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணி என்னால் பறக்க முடியலையே, அவங்க கூட எப்படி வரது அப்படின்ட்டு அந்த திமிங்கலம் ரொம்ப சோகமாயிடுச்சு. சரி, உன்னால் தான் என்கிட்ட வர முடியல, நான் உங்ககிட்ட வரேன், நம்ம 2 பேரும் தண்ணியில் ஒன்றா இருக்கலாம் அப்படின்ட்டு அந்த பறவை வந்து தண்ணியில் தப்பு கணியும் குதிச்சு அதில் போய் நீச்சல் அடிக்கிறேன்னு ஆரம்பிச்சது. அதனால நீச்சல் அடிக்க முடியல, அப்படியே கடலுக்குள்ளே போயிடுச்சு. ஐயோ எதால் நீச்சல் அடிக்க முடியல, இது வந்து தண்ணியில் குதித்து செத்து போயிட போகுதுன்ட்டு இந்த திமிங்கலம் அதை போயிட்டு காப்பாற்றுச்சு. அப்படியே தண்ணியில் குதித்து அந்த பறவையை வந்து நீச்சல் அடிக்க முடியாமல் உள்ளே போயின்னு இருக்க அந்த பறவையை தண்ணிக்குள்ளே போய் அந்த திமிங்கலம் மேலே தூக்கி போட்டு காப்பாற்றிட்டு அது வந்து மேலே போயிருந்தப்புறம், என்னால் உன்னை மாதிரி நீச்சல் அடிக்க முடியல, நம்ம எப்படி ஒன்றா இருக்க முடியும் அப்படின்ட்டு 2 பேரும் சோகமாக பேசின்னு இருக்காங்க. இப்போ அந்த பறவை சொல்லிச்சான், என்னால் உன்னை மாதிரி தண்ணியில் இருக்க முடியாது, உன்னால் என்ன மாதிரி பறக்கவும் முடியாது, நம்ம 2 பேரும் கடைசி வரைக்கும் ஒன்று சேர முடியாது, நம்ம 2 பேரும் பிரிஞ்சிடலாம் அப்படின்ட்டு அந்த திமிங்கலத்துக்கிட்ட சொல்லிச்சு. திமிங்கலம் ரொம்ப சோகமாக ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு, வேறு வழியே இல்லை, நம்மளால் ஒன்றே சேர முடியாது, சரி நம்ம பிரிஞ்சிடலாம் அப்படின்ட்டு 2 பேரும் பிரிஞ்சிட்டாங்க. அப்போலேருந்து எப்போல்லாம் அந்த பறவையோட சத்தம் கேட்குதோ அது தன்னுடைய பறவை தான் அப்படின்ட்டு அந்த திமிங்கலம் தண்ணிக்கு மேலே வந்து சவுண்டு போடும். அதே மாதிரி அந்த பறவையும் எப்போல்லாம் ஒரு திமிங்கலத்தை பார்க்குதோ அது தன்னுடைய திமிங்கலம் தான் அப்படின்னு நினச்சி மேலே சவுண்டு போடும். இப்படி 2 பேரும் சவுண்டு போட்டுருக்க அந்த சவுண்டு தான் நம்ம 96 வந்து அழகாக அந்த டைரக்டர் வந்து காமிச்சிருப்பார் இந்த சவுண்டு மூலிமா. ராம் வந்து அந்த திமிங்கலம் மாதிரியும் ஜானு வந்து அந்த பறவை மாதிரியும் போர்ட்ரேட் பண்ணி ரொம்ப அழகாக காமிச்சிருப்பார். 2 பேருமே சேர முடியாத அளவுக்கு அந்த காதல் இருந்திருக்கும். அந்த சேர முடியாத அந்த சேரா காதல் ரொம்ப அழகானதாக இருக்கும் கடைசி வரைக்கும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.